ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் டேஸ் கொஸ்டின் பார்க்கலாம். Yesterday is history. Tomorrow is a mystery, but today is a gift. ஜனவரி மந்த், ஜனவரி 4 பிரெய்லி தினம், ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், ஜனவரி 12 தேசிய இளைஞர் தினம், ஜனவரி 15 தேசிய இராணுவ தினம், ஜனவரி 24 தேசிய பெண் குழந்தைகள் தினம், ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம் அண்ட் தேசிய சுற்றுலா தினம், ஜனவரி 26 இந்திய குடியரசு தினம் அண்ட் உலக சுங்க தினம், ஜனவரி 29 தேசிய நோய் தடுப்பு தினம், ஜனவரி 30 உலக தொழுநோய் ஒழிப்பு தினம் அண்ட் தியாகிகள் தினம், பிப்ரவரி மந்த், பிப்ரவரி 2 உலக ஈரநில தினம், பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினம், பிப்ரவரி 7 பாதுகாப்பான இணைய தினம், பிப்ரவரி 10 தேசிய குடல்புழு நீக்க தினம், பிப்ரவரி 11 தேசிய பெண்கள் தினம் அண்ட் பெண் குழந்தைகள் அறிவியல் தினம், பிப்ரவரி 13 உலக வானொலி தினம், பிப்ரவரி 14 உலக காதலர் தினம் அண்ட் மாத்ரு பித்ரு திவாஸ், பிப்ரவரி 20 சமூக நீதி தினம், பிப்ரவரி 21 சர்வதேச தாய்மொழி தினம், பிப்ரவரி 24 தேசிய காலால் வரி தினம், பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம், மார்ச் மந்த், மார்ச் 1 சர்வதேச பூஜ்ய பாகுபாடு தினம், மார்ச் 3 வனவிலங்கு தினம் அண்ட் தேசிய பாதுகாப்புத்துறை தினம், மார்ச் 10 தேசிய தொழிலக பாதுகாப்பு படை தினம், மார்ச் 12 இணையதள கண்காணிப்புக்கு எதிரான தினம் அண்ட் தண்டி யாத்திரை நினைவு தினம், மார்ச் 15 உலக நுகர்வோர் தினம், மார்ச் 16 இந்தியன் அமெரிக்கன் அப்ரிசியேஷன் டே, ஸ்ரீனிவாஸ் கான்சாஸ், மார்ச் 20 உலக ஊனமுற்றோர் தினம், சிட்டுக்குருவி தினம் அண்ட் உலக மகிழ்ச்சி தினம், மார்ச் 21 உலக வன தினம் அண்ட் கவிதை தினம், மார்ச் 22 உலக நீர் தினம், மார்ச் 23 உலக வானிலை தினம், மார்ச் 24 உலக காசநோய் தினம், மார்ச் 27 தியேட்டர் தினம், மார்ச் 28 உலக கால்நடை மருத்துவ தினம், ஏப்ரல் மந்த், ஏப்ரல் 2 சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம், ஏப்ரல் 5 தேசிய கடல்வழி போக்குவரத்து தினம், ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம், ஏப்ரல் 10 தேசிய பொதுத்துறை நிறுவன தினம், ஏப்ரல் 12 உலக வான்வழி பயண தினம், ஏப்ரல் 13 ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம், ஏப்ரல் 18 உலக பாரம்பரிய தினம், ஏப்ரல் 21 இந்திய குடிமைப்பணிகள் தினம், ஏப்ரல் 22 உலகின் பூமி தினம், ஏப்ரல் 23 புத்தக காப்புரிமை தினம் அண்ட் உலக புத்தக தினம், ஏப்ரல் 24 தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் அண்ட் தேசிய ஊராட்சி தினம், ஏப்ரல் 25 மலேரியா தினம், ஏப்ரல் 26 அறிவுசார் சொத்து குறியீடு தினம், மே மந்த், மே 1 உலக தொழிலாளர் தினம், மே 2 உலக ஆஸ்துமா தினம், மே 3 பத்திரிகை சுதந்திர தினம் அண்ட் உலக சக்தி தினம், மே 8 உலக செஞ்சிலுவை தினம், மே 10 வலசை பறவைகள் தினம் அண்ட் வேசாக் தினம், மே 11 தேசிய தொழில்நுட்ப தினம், மே 12 உலக செவிலியர் தினம், மே 14 உலக அன்னையர் தினம், மே 15 உலக குடும்ப தினம், மே 16 உலக தொலைக்காட்சி தினம், மே 17 உலக தொலைத்தொடர்பு தினம், மே 21 தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம் அண்ட் உலக பல்வகை கலாச்சார தினம், மே 22 உலக பல்லுயிரினங்கள் தினம், மே 24 உலக காமன்வெல்த் தினம், மே 29 உலக தம்பதியர் தினம், மே 31 உலக புகையிலை மறுப்பு தினம், ஜூன் மந்த், ஜூன் 1 உலக பால் தினம் அண்ட் உலக பெற்றோர் தினம், ஜூன் 5 உலக சுற்றுப்புற தினம், ஜூன் 8 உலக கடல் தினம், ஜூன் 12 உலக குழந்தை தொழிலாளர் எதிரான தினம், ஜூன் 14 உலக இரத்த தான தினம், ஜூன் 15 உலக காற்று தினம், ஜூன் 18 உலக தந்தையர் தினம், ஜூன் 20 உலக அகதிகள் தினம், ஜூன் 21 உலக யோகா தினம், ஜூன் 23 உலக இறைவணக்க தினம் அண்ட் ஐநா சமூக சேவை தினம், ஜூன் 26 உலக போதை ஒழிப்பு மற்றும் கடத்தலுக்கு எதிரான தினம், ஜூன் 27 MSME தினம். MSME ஃபுல் ஃபார்ம் மைக்ரோ ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்.
ஜூன் 29 தேசிய புள்ளியியல் தினம். ஜூலை மந்த். ஜூலை 1 உலக மருத்துவர்கள் தினம் அண்ட் பன்னாட்டு கூட்டுறவு தினம். ஜூலை 3 சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் பயன்பாடற்ற தினம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம். ஜூலை 12 மலாலா தினம். ஜூலை 15 காமராஜர் பிறந்தநாள் தினம் அண்ட் உலக இளைஞர் திறன் தினம். ஜூலை 17 சர்வதேச நீதிக்கான உலக தினம். ஜூலை 18 மண்டேலா தினம். ஜூலை 20 நிலவின் மனிதன் கால் பதித்த தினம். ஜூலை 23 தேசிய ஒலிபரப்பு தினம். ஜூலை 26 கார்கில் போர் வெற்றி தினம். ஜூலை 28 மஞ்சள் காமாலை தினம். ஜூலை 29 புலிகள் தினம். ஜூலை 30 உலக ஆழ்கடத்தலுக்கு எதிரான தினம். ஆகஸ்ட் மந்த். ஆகஸ்ட் 1 உலக தாய்ப்பால் தினம். ஆகஸ்ட் 6 ஹிரோஷிமா தினம் அண்ட் உலக நண்பர்கள் தினம். ஆகஸ்ட் 7 தேசிய கைத்தறி தினம். ஆகஸ்ட் 9 வெள்ளையனே வெளியேறு தினம், நாகசாகி தினம் அண்ட் பூர்வீக குடிகள் தினம். ஆகஸ்ட் 12 சர்வதேச இளைஞர் தினம் அண்ட் உலக யானைகள் தினம். ஆகஸ்ட் 13 உறுப்புதான தினம். ஆகஸ்ட் 19 உலக புகைப்பட தினம் அண்ட் உலக மனிதாபிமான தினம். ஆகஸ்ட் 20 உலக கொசு தினம், சத்பாவன தினம், ராஜீவ்காந்தி பிறந்த நாள். ஆகஸ்ட் 29 தேசிய விளையாட்டு தினம் அண்ட் அணு ஆயுதத்திற்கு எதிரான தினம். ஆகஸ்ட் 30 சிறு தொழில் தினம். செப்டம்பர் மந்த். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் அண்ட் சமஸ்கிருத தினம். செப்டம்பர் 8 உலக எழுத்தறிவு தினம். செப்டம்பர் 14 உலக முதலுதவி தினம் அண்ட் ஹிந்தி தினம். செப்டம்பர் 15 பொறியாளர் தினம், இந்தியாவுக்கு மட்டும். செப்டம்பர் 16 உலக ஓசோன் பாதுகாப்பு தினம். செப்டம்பர் 18 உலக அறிவாளர் தினம். செப்டம்பர் 21 சர்வதேச அமைதி தினம். செப்டம்பர் 26 உலக ஊமை மற்றும் காது கேளாதோர் தினம். செப்டம்பர் 27 உலக சுற்றுலா தினம். அக்டோபர் மந்த். அக்டோபர் 1 உலக மூத்தோர் தினம் அண்ட் தேசிய தன்னார்வ இரத்த நன்கொடை தினம். அக்டோபர் 2 உலக சைவ உணவாளர் தினம் அண்ட் அகிம்சை தினம். அக்டோபர் 3 உலக இயற்கை தினம். அக்டோபர் 4 உலக விலங்குகள் தினம். அக்டோபர் 5 உலக இயற்கை சூழல் தினம் அண்ட் உலக ஆசிரியர் தினம். அக்டோபர் 6 உலக உணவு பாதுகாப்பு தினம். அக்டோபர் 7 விரைவு அதிரடிப்படை தினம். அக்டோபர் 8 இந்திய விமானப்படை தினம். அக்டோபர் 9 உலக தபால் தினம் அண்ட் உலக முட்டை தினம். அக்டோபர் 10 தேசிய தபால் தினம், உலக மனநல தினம். அக்டோபர் 11 உலக பெண் குழந்தைகள் தினம். அக்டோபர் 13 உலக பேரழிவு குறைப்பு தினம். அக்டோபர் 14 உலக தர தினம். அக்டோபர் 16 உலக உணவு தினம். அக்டோபர் 17 உலக வறுமை ஒழிப்பு தினம். அக்டோபர் 21 உலக அயோடின் குறைபாடு தினம். அக்டோபர் 22 உலக திக்குவாய் விழிப்புணர்வு தினம். அக்டோபர் 24 உலக ஐக்கிய நாடுகள் சபை தினம். அக்டோபர் 30 உலக சிந்தனை தினம். நவம்பர் மந்த். நவம்பர் 5 சுனாமி விழிப்புணர்வு தினம். நவம்பர் 7 குழந்தை பாதுகாப்பு தினம். நவம்பர் 9 சர்வதேச கதிரியக்க தினம். நவம்பர் 11 தேசிய கல்வி நாள். நவம்பர் 14 குழந்தைகள் தினம் அண்ட் நீரிழிவு தினம். நவம்பர் 18 உலக மனநோயாளிகள் தினம் அண்ட் உலக இதழியல் தினம். நவம்பர் 19 உலக குடியுரிமையாளர்கள் தினம் அண்ட் சர்வதேச ஆண்கள் தினம். நவம்பர் 20 உலக குழந்தைகள் தினம். நவம்பர் 21 உலக தொலைக்காட்சி தினம். நவம்பர் 26 தேசிய சட்ட தினம் அண்ட் தேசிய பால் தினம். டிசம்பர் மந்த். டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினம். டிசம்பர் 3 சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். டிசம்பர் 4 தேசிய கடற்படை தினம். டிசம்பர் 5 உலக மண் தினம். டிசம்பர் 7 ஆயுதப்படை கொடி தினம். டிசம்பர் 10 உலக மனித உரிமைகள் தினம். டிசம்பர் 14 தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினம். டிசம்பர் 22 தேசிய கணித தினம். டிசம்பர் 23 விவசாயிகள் தினம். டிசம்பர் 24 தேசிய நுகர்வோர் தினம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலோட நெக்ஸ்ட் வீடியோவில் 8 தொகை 10 பாட்டு 11 கீழ்கணக்கு நூல்கள் பார்க்கலாம். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் போடுற எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் ஆயிருங்க. Yesterday is history. Tomorrow is a mystery, but today is a gift.